காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாளை அதிகாலையில் புதுச்சேரி நெல்லூர் இடையே கரையை கடக்கும் என வானிலை ஆய்வு மையம் கணித்திருந்தது. இதனை ஒட்டி தமிழ்நாட்டின் வட மாவட்டங்களான சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட ரெட் அலர்ட் தற்போது விலக்கிக் கொள்ளப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு நிற எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. சென்னை உள்ளிட்ட 4 மாவட்டங்களில் அதி கனமழை பெய்யும் என ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. தற்போது அது விலக்கிக் கொள்ளப்படுவதாக வானிலை ஆய்வு மையம் கூறியிருக்கிறது. மேலும் இந்த மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது.